அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் விக்னேஸ்வரன், காரைக்கால். இன்னைக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இப்படி எந்த சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணிங்கனாலும் ஒரு விஷயம் வைரலாக போயிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசும்பாலில் காஃப் சிரப் கலந்து கொடுத்தா அது வந்து விஷமாக மாறிடும், அது வந்து ஒரு குழந்தையோட உயிரை பாதிச்சிடும் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்குது. ஒரு சமீப காலமாக 1 மந்த்தாக போயிட்டுருக்கு. இதை பற்றி நிறைய பேர் என்கிட்ட சந்தேகம் கேட்டிருக்காங்க, நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நம்ம காரைக்கால் போராளிகள் குழுவிலிருந்து இது வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோவாகவோ இல்லை ஆடியோ ஒன்று போடுங்க சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இந்த தோழருக்காக இப்போ நான் அதை பதிவு பண்ணுறேன். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலக்கிறதுனால இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, பாலில் வந்து 2 விதமான பொருட்கள் இருக்குது. ஒன்று வந்து கால்சியம், இன்னொன்று வந்து சீசின் அப்படின்ற ஒரு புரதச்சத்து புரோட்டீன் வந்து இருக்குது. இந்த 2 தான் முக்கியமான பாலில் இருக்கிறது. இப்போ இது கூட வந்து சில மருந்துகளை கலந்து சாப்பிடும் பொழுது, ஜென்ரலாக குழந்தைகள் மருந்து தான் அது பழக்கம் இருக்குது பாலில் கலந்து கொடுக்குறது. அது என்ன ஆகும்னா, ஆன்டிபயோட்டிக்ஸ், டெட்ராசைக்ளின், சிப்ரோஃப்ளாக்சசின், இந்த மாதிரி சில ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து பாலில் கலந்து கொடுக்கும்பொழுது அது என்ன பண்ணுது, அந்த சீசின் கூட கலந்து அது ஒரு காம்பவுண்டாக ஃபார்ம் ஆகுது. அது என்ன பண்ணுதுன்னா, அந்த மருந்தோட எஃபெக்டை, அதாவது எஃபிகசியை வந்து குறைச்சிருது, அதோட வீரியத்தன்மையை குறைக்குது. அவ்வளோதானே தவிர அது பாய்சனாக மாறுற அளவுக்கு எந்த வித ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடியோ இல்லை அதுக்கான எவிடன்ஸும் இல்லை நம்மகிட்ட. அடுத்ததாக இது வந்து ஆன்டிபயோட்டிக்கில் மட்டும் தான் நான் சொல்கிறேன். பட் காஃப் சிரப் கூட கலக்கும்பொழுது இது மாதிரி எந்த வித ஒரு சைடு எஃபெக்டும் வர்றது கிடையாது. உயிரை பாதிக்கிற அளவுக்கு அது பாய்சனாக மாறிடுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. உலகளவில் அது மாதிரி எந்த ஒரு ரிப்போர்ட்டும் இது வரைக்கும் ஆனதும் கிடையாது. இதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. இது ஆகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதுன்னு உறுதியாக சொல்லலாம். இப்போ ஜென்ரலாக காஃப் சிரப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனத்தோடு தான் கொடுத்தாகணும். இப்போ சில காஃப் சிரப் பேன் பண்ணிட்டாங்க. இந்த கோடின் இருக்கிறதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுன்னு எல்லா நாட்டிலையும் பேன் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி காஃப் சிரப்ஸ்லாம் கொடுக்கறத வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது இல்லாமல் இந்த டீகன்ஜஸ்டன்ட் உள்ளது இல்லை ஆன்டிஹிஸ்டமின்ல எது குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்றத டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு, டாக்டர்களுக்கு தெரியும், அதை மட்டும் கொடுங்க. மெடிக்கலில் போய் வாங்கி நீங்களாம் காஃப் சிரப் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. 2 வயசு கீழே இல்லை 6 வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு பெரியவங்க யூஸ் பண்ணுற காஃப் சிரப் கொடுக்கறது முற்றிலும் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதனால் வந்து ஏதாவது பிரச்சனை வருமே தவிர பால் கூட கலக்கிறதுனால ஒன்றும் கிடையாது. அடுத்தது, பால் கொடுக்கும்பொழுது ஜென்ரலாக குழந்தைங்களுக்கு ராத்திரி நேரத்தில் பால் கொடுத்தீங்கன்னாக்க அது வந்து அஜீரண கோளாறு சில பேருக்கு உருவாக்கும். ஸோ பாலே வந்து சும்மா கொடுக்கும்பொழுது அஜீரணம் இல்லை வயிறு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் பெட்டர் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பட் பால், காஃப் சிரப் 2யும் கலந்து கொடுக்கறதுனால பாய்சனாக மாறுமா அப்படின்றதுக்கு எதுவும் இல்லை, ஆகாது, திட்டவட்டமாக தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதை பற்றி நான் பீதி மக்கள்கிட்ட தேவையில்லை, இருக்க வேணாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா என்கிட்ட கேளுங்க. இதே வந்து வாட்ஸ்அப்பில் வர்ற எல்லா நியூஸையும் நீங்கள் பகிரக்கூடாது. எது தேவையோ அதை மட்டும் பகிரணும். சரியா? நன்றி, வணக்கம்.